Hello everyone, happy Monday. Welcome back to my channel Ash Life. இன்னைக்கு ஸ்நாக் பாக்ஸ்க்கு என் சன்னுக்கு என்னெல்லாம் பேக் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஆரஞ்சு சாப்பிட்ட ஈஸியாக இருக்கும்னு பிரித்து வச்சுருக்கேன். கேஷ்யூ மெயின் ஸ்நாக்கு ஆப்பிள் க்ரீம் சீஸ் ரோல் பண்ணியிருக்கேன். ஆப்பிள் க்ரீம் சீஸ் ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சப்பாத்தி பண்ணியிருக்கேன். அதில் க்ரீம் சீஸ் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆப்பிளை ஸ்கின் எடுத்துகிட்டு கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அப்ளை பண்ணிக்கிறேன். ரோல் பண்ணி மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஆப்பிள் க்ரீம் சீஸ் ரோல் ரெடி. உங்களுக்கு இந்த ஸ்நாக் பாக்ஸ் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக் பாக்ஸ் பார்க்குறதுக்காக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.